ஓகே. இன்னைக்கு நம்ம யாத்திரை நிறைய சொல்ல வேண்டியிருந்தது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஸோ ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நாம் இன்னைக்கு எத்தனை ஸ்லோகம்? 46. 46வது ஸ்லோகம். ஓகே 46 தான் படிக்கணும் மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஃபைன் மாதாஜி. நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன் மாதாஜி. நான் ஒரு ஸ்லோகம் படிக்கிறேன். ஓகே கொடுக்குறேன் எல்லாருக்கும் வரிசையா கொடுக்குறேன். தேங்க்யூ மாதாஜி. ஓகே கலாவதி மாதாஜி வாசிங்கோ. செகண்ட் ஸ்லோகம் வந்து பிரேமா மாதாஜி வாசிச்சுட்டோம். இல்லைன்னா அவங்க ஆங்ஸைட்டில உட்காந்துருப்பாங்க, நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு. மாதாஜி பிரேமா மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. படிங்க. அவங்க புக் எடுத்து ரெடி பண்றதுக்கு டைம் ஆயிடும், அதனால நீங்க வாசிங்க. அதுக்கு செகண்ட் அதுக்குள்ள அவங்க ரெடி ஆயிட்டோம். அடுத்த ஸ்லோகம் அவங்க வாசிட்டோம். ஓகே. பிரமம் கர்ம நிபந்த கிருஹந்தனம் முமுக்ஷதாம் தீர்த்த பதனாரு கீர்த்தனாத் யத் புனः கர்மசூல சஜ்ஜதே மனோ ரஜஸ்தமோப்யாம் கலியம் ததோ அன்யதா. எஸ் கலாவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா படிக்கிறாங்களா? நாதக்ரம் கர்ம நிபந்த கிருந்தனம் முமுக்ஷதாம் தீர்த்த பதானு கீர்த்தனாத் யத் புனக கர்ம நசூல சஜ்ஜதே மனோ ரஜஸ்தமோப்யாம் கலியம் ததோ அன்யதா. நான் இல்லை, அத எனவே, பரம் சிறந்த வழி, கர்ம நிபந்த கர்மங்களின் பலனாக துன்புற வேண்டிய நிபந்தனை, கிருந்தனம் முழுமையாக துண்டித்துவிடக் கூடியது, முமுக்ஷதாம் பௌதீக பந்தத்தின் பிடியிலிருந்து வெளியேற விரும்புபவர்களின், தீர்த்த பத யாருடைய திருவடிகளில் எல்லா புண்ணிய ஸ்தலங்களும் நிற்கின்றனவோ அந்த பரம புருஷரை பற்றி, அணுகீர்த்தனாத் ஒரு சத்குருவின் வழிகாட்டலின் கீழ் இடைவிடாது செய்யும் ஜபத்தினால், நான் இல்லை, ஏனெனில், புனக மீண்டும், கிரமசு பலன் தரும் கர்மங்களில், சஞ்சத்தே பற்றுக்கொள்கிறது மனம், ரஜ தமோப்யாம் ரஜோ மற்றும் தமோ குணங்களில், கலிலம் கலங்கப்பட்ட, அதன் பிறகு, அந்யதா வேறெந்த வழியாலும். மொழிபெயர்ப்பு. எனவே பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட விரும்புபவர்கள் எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் உறைவிடமாக விளங்கும் பரமபுருஷரின் நாமம், புகழ், ரூபம் மற்றும் லீலைகளை பாடுவதும் துதிப்பதுமான முறையை மேற்கொள்ள வேண்டும். புண்ணிய பிராயச்சித்தம், கற்பனா ஞானம், அஷ்டாங்க யோக தியானம் முதலான வேறு வழிமுறைகளால் சரியான நன்மையை ஒருவனால் அடைய முடியாது. ஏனெனில் இத்தகைய வழிமுறைகளை பின்பற்றிய பிறகும் ரஜோ மற்றும் தமோ ஆகிய இயற்கையின் அடிப்படை குணங்களால் கலங்கப்பட்டுள்ள மனதை அடக்க முடியாமல் ஒருவன் மீண்டும் பலன் தரும் செயல்களிலேயே ஈடுபடுகிறான். பொருளுரை. கர்மிகளும் ஞானிகளும் யோகிகளும் பெயரளவிலேயான பூர்ணத்துவத்தை அடைந்த பிறகும் மீண்டும் பௌதீக செயல்களில் பற்றுக்கொள்வது கண்கூடாக காணப்படுகிறது. பெயரளவிலேயான பல சுவாமிகளும் யோகிகளும் பௌதீக செயல்கள் பொய்யானவை, ஜெகன் மிதியா என்று கருதி அவற்றை விட்டு விடுகின்றனர். ஆனால் சிறிது காலத்திற்கு பின் மருத்துவமனைகளையும் பள்ளிக்கூடங்களையும் திறப்பதன் மூலமாக அல்லது பொது நன்மைக்காக வேறு செயல்களை செய்வதன் மூலமாக அவர்கள் பௌதீக செயல்களை திரும்ப எடுத்துக் கொள்கின்றனர். தங்களை சந்நியாசிகள் என்று பொய்யாக கூறிக்கொண்டாலும் சில சமயங்களில் இவர்கள்
அரசியலிலும் பங்கு கொள்கின்றனர். ஆனால் உண்மையாகவே ஒருவன் ஜட உலகத்திலிருந்து வெளியேற விரும்பினால் அவன் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதே சிறந்த முடிவாகும். இந்த பக்தி தொண்டு பகவானின் புகழை பாடுவதிலும் கேட்பதிலும் துவங்குகிறது. சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். கிருஷ்ண பக்தி இயக்கம் உண்மையாகவே இதை நிரூபித்துள்ளது. மேலை நாடுகளில் போதைப் பொருளுக்கும் வேறு பல கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமையாகி அவற்றை விட முடியாத பல இளைஞர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்த உடனேயே அத்தகைய சுபாவங்களை எல்லாம் விட்டுவிட்டு பகவானின் புகழ் பாடுவதில் உறுதியாக ஈடுபட்டுள்ளனர். அதாவது ரஜோ மற்றும் தமோ குணங்களில் செயல்பட்ட செயல்களுக்கு இந்த முறைதான் மிகச் சிறந்த பிராயச்சித்த முறையாகும். ஸ்ரீமத் பாகவதம் 1.2.19 பின்வருமாறு குறிப்பிடுகிறது. ததா ரஜஸ் தமோ பாவாக காம லோபா தயச்சையே சேத ஏதை அனாவித்தம் திதிதம் சத்தே பிரசீததி. ரஜோ மற்றும் தமோ குணங்களின் பலனாக ஒருவனது காமமும் பேராசையும் அதிகரிக்கின்றன. ஆனால் பகவானின் நாமத்தை பாடும் கேட்கும் முறைகளை ஒருவன் மேற்கொள்ளும் பொழுது அவன் சத்வகுண நிலையை அடைந்து மகிழ்ச்சி அடைகிறான். பக்தி தொண்டில் அவன் முன்னேற அவனது சந்தேகங்கள் எல்லாம் முழுமையாக அழிக்கப்படுகின்றன. பித்தியதே கிருதய கிரந்திஸ் சித்தியந்தே சர்வ சம்சயாக. இவ்வாறாக பலன் கரும் செயல்களில் உள்ள அவனது ஆசையனும் முடிச்சு வெட்டி வீழ்த்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிங்க அடுத்தது. யத்கீதம் பரமம் குஹ்யம் ஈதாசம் அகாபகம் ஸ்ருணுயாத் ஸ்ரத்தயா யுக்தோ யஷ்சா பக்த்யானுகீர்த்தயேத் ந வை சா நரகம் யாதி நேக்ஷிதோ யம கிங்கரைஹி யத்யபி அங்கலோ மர்த்யோ விஷ்ணுலோகே மஹீயதே. எஸ் பிரேமா மாதாஜி ஏயிதம் படிக்கிறேன் மாதா. படிங்க. ஏதம் பரமம் குக்கியம் இதிஹாசம் அகம்பகம் ஸ்ருணுயா ஸ்ரத்தயா யுக்தோ யஸ்ய பக்தியானுகிருத்தயேத் ந வை நரகம் யாதி நேஷிதோ யம கிங்கரைஹி யத்யபி அங்கலோ மர்த்யோ விஷ்ணுலோகே மஹீயதே. எவனொருவன் ஏவம் இந்த பரமம் மிகவும் மிகவும் குக்கியம் ரகசியமான இதிகாசம் சரித்திர வர்ணனையை அபகம் எல்லா விளைவுகளிலிருந்தும் ஒருவனை விடுவிக்க கூடிய ஸ்ரணையாத் கேட்கிறானோ ஸ்ரத்தையுடன் யுக்த கூடியவனாக எவன் கூட பக்தியா மிகுந்த பக்தியுடன் அனுகிருத்தையே பிறருக்கு எடுத்துரைப்பானோ ந இல்லை வை உண்மையில் சக அந்த ஒருவன் நரகத்திற்கு யாதி செல்கிறான் ந இல்லை ஈஷிதா கடைபிடிக்கப்படுகிறது யம கிங்கரைஹி யம தூதர்களால் எத்யபி என்ற போதிலும் அமங்கலமான மர்த்தியக ஜட உடலுடைய ஜீவராசி விஷ்ணுலோகே ஆன்மீக உலகில் மஹீயதே மரியாதையுடன் வரவேற்று உபசரிக்கப்படுகிறான். மொழிபெயர்ப்பு. மிகவும் ரகசியமான இந்த சரித்திர வர்ணனைக்கு எல்லா பாவ விளைவுகளையும் அழிக்கும் ஆற்றல் இருக்கிறது. ஆகவே எவனொருவன் இதை பற்றி சிரத்தையுடன் கேட்கிறானோ அல்லது சொல்கிறானோ அவன் ஒரு பௌதிக உடலை பெற்றிருப்பினும் அல்லது எவ்வளவு பெரிய பாவியாக இருப்பினும் அவன் இனி இந்த நரக வாழ்வுக்கு தள்ளப்பட மாட்டான். உண்மையில் அவனை பார்க்க கூட யமதூதர்கள் அவனை நெருங்க மாட்டார்கள். அவன் தன்னுடைய உடலை விட்ட பின் ஆன்மீக உலகை அடைகிறான். அங்கு அவன் மரியாதையுடன் வரவேற்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறான்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி அடுத்த வாசியம். மிரியமானோ ஹரே நாம கர்ணன் புத்தரோ புத்தரோபசாரிதம் அஜாமிலோ அபி அகாத் தாம கிம் உத ஸ்ரத்தயா கிருணனன். எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிரியமானோ ஹரே நாம கர்ணன் புத்ரோபசரிதம் அஜாமினோ அபி அகாத் தாம கிம் உத ஸ்ரத்தயா கிருணன். பிரியமானக மரணத் தருவாயில் ஹரேர் நாம ஹரியின் நாமத்தை கிருணன் உச்சரித்து புத்திர உபசாரிதம் அவனது மகனை குறித்து அஜாமிலன் அபி கூட அகாத் சென்றான் தாம ஆன்மீக உலகிற்கு கிம் உத என்னென்று சொல்வது ஸ்ரத்தையா அன்புடனும் ஸ்ரத்தையுடனும் கிருணன் நாமகீர்த்தனம் செய்பவர்களை பற்றி மொழிபெயர்ப்பு. மரணத் தருவாயில் மரண வேதனைக்குள்ளான அஜாமிலன் பகவானின் புனித நாமத்தை ஜபித்தான். தன் மகனுக்கு பெயராக அமைத்து ஹரிநாமத்தை அவன் ஜபித்து பரமபதம் அடைந்தான். எனவே ஒருவன் ஸ்ரத்தையுடனும் குற்றமில்லாமலும் பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பானாயின் அவன் பரமபதம் அடைவான் என்பதில் சந்தேகமேது? பொருளுரை. மரணத் தருவாயில் ஒருவனுடைய உடல் உறுப்புகளின் இயக்கங்கள் சீராக இருக்காது. எனவே அவன் பிரமை அடைவது நிச்சயம். அச்சமயத்தில் தன் வாழ்க்கை முழுவதும் பகவானின் புனிதநாம ஜபத்தை செய்வதனால் கூட ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை தெளிவாக உச்சரிக்க முடியாமல் போகக்கூடும். ஆயினும் அவன் புனிதநாம ஜபத்தின் எல்லா நன்மைகளையும் பெறுவது நிச்சயம். ஆகவே நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நாம் ஏன் பகவான் நாமத்தை உறக்கவும் தெளிவாகவும் உச்சரிக்க கூடாது? இப்படி செய்து வந்தால் மரண தருவாயில் கூட ஒருவனால் பகவானின் புனித நாமத்தை அன்புடனும் பக்தியுடனும் சரியாக ஜபிக்க முடியும். முடிவாக பகவானின் புனித நாமத்தை இடைவிடாது ஜபிப்பவன் பரமபதம் அடைவான் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இந்த அத்தியாயத்திற்கான பிறச்சேர்க்கை ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இந்த அத்தியாயத்தின் 9வது மற்றும் 10வது ஸ்லோகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் பொழுது பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதாலேயே எப்படி ஒருவனால் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபட முடியும் என்பதை ஓர் உரையாடலின் வடிவில் அமைத்துள்ளார். யாரேனும் கேட்கக்கூடும், பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் தெரிந்தே ஒருவன் ஒரு தடவை இல்லாமல் பல தடவைகள் பாவங்களை செய்தால் அதற்கு அவன் 12க்கும் அதிகமான ஆண்டுகள் பிராயச்சித்தம் செய்தாலும் அத்தகைய பாவங்களின் விளைவுகளிலிருந்து அவனால் தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது. அப்படி இருக்க பகவானின் புனித நாமத்தை ஒருமுறை ஜபிப்பதாலேயே அத்தகைய பாவ விளைவிலிருந்து உடனே அவன் விடுபடுவது எப்படி சாத்தியமாகும்? ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இந்த அத்தியாயத்தின் 9, 10வது ஸ்லோகங்களில் மேற்கோள் காட்டி இக்கேள்விக்கு பின்வருமாறு விடையளிக்கிறார். தங்கம் முதலான விலையுயர்ந்த பொருட்களை திருடியவன் குடிகாரன், நண்பனுக்கோ உறவினுக்கோ நம்பிக்கை துரோகம் செய்தவன், ஒரு பிராமணனை கொன்றவன் ஆகியவர்களுக்கு பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஜபிப்பதுதான் மிகச்சிறந்த பிராயச்சித்த முறையாகும். அது மட்டுமின்றி பெண்களையோ அரசரையோ அல்லது தன் தந்தையோ கொன்றவனுக்கும் பசுக்களை வதைத்தவனுக்கும் மற்ற எல்லா பாவங்களுக்கும் கூட இதுதான் மிகுந்த சிறந்த பிராயச்சித்த முறையாகும். பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஜபிப்பதாலேயே இத்தகைய பாவிகளால் பரமபுருஷரின் கவனத்தை கவர்ந்துவிட முடியும். எனவேதான் இவன் எனது புனித நாமத்தை ஜபித்து இருப்பதால் இவனை பாதுகாப்பது என் கடமையாகிறது என்று பகவான் நினைக்கிறார். பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பது பிராயச்சித்த முறைகளில் ஒன்றல்ல என்றாலும் இம்முறையினால் ஒருவன் தனது எல்லா பாவ விளைவுகளையும் அழித்து அவற்றுக்காக பிராயச்சித்தங்களை தேடி பாவங்களிலிருந்து காப்பாற்றக்கூடும். ஆனால் அது அவனது இதய ஆழத்திலுள்ள பாவம் செய்யும் ஆசையை முழுமையாக களையாது. எனவே பிராயச்சித்த முறையானது பகவானின் புனித நாம ஜபத்தை போல் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அல்ல. ஒருவன் ஒரே ஒரு தடவை புனித நாமத்தை ஜபிப்பது பகவானின் தாமரை பாதங்களில் முழுமையாக சரணடைவாயின் பகவான் உடனே அவனை தன் பாதுகாப்பில் இருப்பனாக கருதி எப்பொழுதும் அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கிறார் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீதர சுவாமி இதை உறுதி செய்துள்ளார். இவ்வாறாக அஜாமிலன் யமதூர்களால் இழுத்துச் செல்லப்படும் பேராபத்தில் இருந்தபோது அவனை காப்பாற்ற பகவான் உடனடியாக தமது தூதர்களை அனுப்பி வைத்தார். அஜாமிலன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டவனாக இருந்ததால் விஷ்ணு தூதர்கள் அவனுக்கு புரிந்து
பரிந்து பேசினர். தன் மகனுக்கு நாராயணா என்ற பெயர் சூட்டிய அஜாமிலன் அவனிடமுள்ள அதிகமான அன்பின் காரணத்தால் அடிக்கடி அவனை பெயர் சொல்லி அழைத்து வந்தான். அவன் தன் மகனை தான் அழைத்தான் என்றாலும் அவன் பெயர் ஒன்றே மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ஏனெனில் நாராயணா என்ற நாமத்திற்கும் பரமபுருஷரான நாராயணருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அஜாமிலன் தன் மகனுக்கு நாராயணா என்று பெயர் சூட்டிய பொழுது அவனது பாவ விலைகள் எல்லாம் நிஷ்பலமாக்கப்பட்டன. இவ்வாறு தன் மகனின் பெயரை அளிப்பதன் மூலம் ஆயிரக்கணக்கான தடவைகள் நாராயணனின் புனித நாமத்தை உச்சரித்து அவன் வந்த அஜாமிலன் உண்மையில் தன்னை அறியாமலேயே கிருஷ்ண உணர்வில் முன்னேறி கொண்டிருந்தான். அவன் எப்பொழுதும் நாராயணன் நாமத்தை உச்சரித்து வந்ததால் அவனால் எப்படி ஒரு விலைமகளுடன் உறவு வைத்துக் கொண்டும் மதுவை பற்றி நினைத்து கொண்டும் வாழ முடிந்தது என்று ஒருவன் விவாதிக்க கூடும். தன் பாவச் செயல்களால் அவன் தனக்குத்தானே பல துன்பங்களை ஏற்படுத்தி கொண்டான். எனவே கடைசியாக அவன் நாராயணா என்று உச்சரித்து தான் அவன் விடுதலைக்கு காரணம் என்று ஒருவர் கூறக்கூடும். அப்படியான புனித நாமத்தை அவன் ஜபித்து நாம அபராதமாக இருந்திருக்கும் அல்லவா. நாம்னோ பலாத் யஸ்ய ஹி பாப புத்திக. தொடர்ந்து பாவங்களை செய்து அவற்றை பகவானின் புனித நாம ஜபத்தினால் நிஷ்பலமாக்க முயல்பவன் ஒரு நாம அபராதி ஆவான், அதாவது புனித நாமத்திடம் குற்றம் புரிந்தவனாவான். இதற்கு பதில் பின்வருமாறு: அஜாமிலனின் ஜபத்தில் குற்றம் இல்லை, ஏனெனில் தன் பாவங்களை நிஷ்பலமாக்கும் எண்ணத்துடன் அவன் நாராயணின் நாமத்தை ஜபிக்கவில்லை. தான் பாவ செயல்களுக்கு அடிமைப்பட்டிருப்பதையோ தனது நாராயணா என்ற நாம ஜபம் அவற்றை நிஷ்பலமாக்கி கொண்டிருக்கிறது என்பதையோ அவன் அறியவில்லை. இவ்வாறாக அவனது ஜபம் ஒரு நாம அபராதம் அல்ல. எனவே தன் மகனை அழைக்கும் வேளையில் நாராயணின் புனித நாமத்தை அவன் திரும்ப திரும்ப உச்சரித்ததை தூய ஜபம் என்று அழைக்கலாம். இத்தகைய ஜபத்தின் காரணத்தால் அஜாமிலன் தன்னை அறியாமலேயே பக்தியின் பலன்களை சேகரித்து வந்தான். உண்மையில் முதல் தடவை அவன் உச்சரித்த புனித நாமம் ஒன்றே அவனது வாழ்வின் எல்லா பாவ விலைகளையும் போக்குவதற்கு போதுமானதாகும். இதற்கு பின்வரும் நியாயமான உதாரணத்தை மேற்கோள் காட்டலாம். ஒரு அத்திமரம் உடனே பழங்களை தராது, ஆனால் உரிய காலத்தில் அதன் பழங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அதுபோலவே அஜாமிலன் பக்தி தொண்டு சிறிது சிறிதாக வளர்ந்து வந்தது. எனவேதான் பெரும் பாவங்களை அவன் செய்த போதிலும் அவற்றின் விளைவுகள் அவனை பாதிக்கவில்லை. பகவானின் புனித நாமத்தை ஒருவன் ஒருமுறை ஜபித்தாலும் அவனது கடந்த நிகழ் மற்றும் எதிர்கால பாவ விலைகள் அவனை பாதிப்பதில்லை என்ற சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளன. மற்றொரு உதாரணம் பின்வரும்: ஒரு பாம்பின் விஷப்பற்களை பிடுங்கிய பிறகு அந்த பாம்பு திரும்ப திரும்ப ஒருவனை கடித்தாலும் கடிபட்டவன் பாதிப்படைவதில்லை. அதுபோலவே ஒரு பக்தன் புனித நாமத்தை ஒருமுறை ஏனும் குற்றமில்லாமல் ஜபிப்பாயன் அவனுக்கு நித்திய பாதுகாப்பு அளிக்கும். காலப்போக்கில் அந்த ஜபத்தின் பலன்களை பழுப்பதற்காக அவன் காத்திருக்க வேண்டியது ஒன்றுதான் அவனுக்கு தேவைப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டத்தின் அஜாமிலன் விஷ்ணு தூதர்களால் விடுவிக்கப்படுதல் என்னும் தலைப்பை கொண்ட 2ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளை இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில கூட மாதாஜி ஒரு ஸ்லோகம் சொல்றாங்கல்ல மாதாஜி, நம்ம பக்தியில தவறினா கூட ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்ச பக்தினால நம்மளை கை தூக்கி விட்டுருவாரு கிருஷ்ணரு அப்படின்னு கூட அந்த பகவத்கீதை ஒரு ஸ்லோகம் வருதல்ல மாதாஜி. நம்ம ஒண்ணு என்னன்னா இதுல 2-3 விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பகவானுடைய புனித நாமங்கள் நம்ம எந்த சூழ்நிலை வேணாலும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அதை நம்ம அதாவது தவறாக கூட நம்ம அதாவது எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம ஆரம்பத்துல உச்சரித்து வந்தாலும் அந்த உச்சரிப்புல நம்ம கவனத்தை நாம் செலுத்தினோம் என்றால் பிற்காலத்துல நம்ம கிட்ட அந்த குணாதிசயம் என்ன, எனக்கு பலனை எதிர்பார்த்து நான் நாம ஜபம் உச்சரிக்கணும்னு நினைக்கிற பாருங்க, அந்த மனோபாவமே நம்ம கிட்ட இருந்து போயிடும். ஓகே, ஆரம்ப கட்டத்துல எதுவுமே தவறு கிடையாது. ஓகே, அப்படின்னா நம்முடைய முயற்சி எந்த அளவுக்கு போறதுன்னு மட்டும்தான் பகவான் பார்ப்பார். நீ கரெக்டா சொன்னியா இல்லையான்றது இப்போ 4-5 வருஷமா இருக்கோம் பாருங்க. இப்ப நாம எதிர்பார்ப்புகளோட செய்யக்கூடாது. இதே இப்ப 18 days வர்றாங்க பாருங்க, அவங்க எதிர்பார்ப்புகளோட செய்யலாம். ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை வரணும் இல்லையா? ஸோ அது ரொம்ப முக்கியம். அவர்கள் அந்த நம்பிக்கை கொண்டு அவங்க செய்யும் பொழுது அவங்க மனசுல அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம் இல்லையா? அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்றதுக்கு தான் உன்னை வணங்குறேன்னு சொல்லி கூட அவங்க பண்ணலாம். ஆனா அதுல இருந்து அவங்க அந்த நம்பிக்கை கொண்டு அவங்க செய்யறாங்க இல்லையா? அதை பார்த்து பகவான் அவங்களுக்கு கிருபையை கொடுக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு உணர்தல் என்பதை ஏற்படுத்துறார். ப்ரோக்ரஸிவா தான் நடக்கும். எதிர்பார்ப்புகளோட செய்யக்கூடிய ஒன்றை எதிர்பார்ப்பற்ற நிலைக்கு எடுத்துட்டு போகணும்னா இந்த மாற்றத்தை நம்ம பக்குவம் அடைஞ்சா மட்டும்தான் உணர முடியும் இல்லையா? மேலும் நம்ம செய்த பிராயச்சித்தம்
உண்மையான பிராயச்சித்தம் என்பது பக்தி தான். ஓகே, உண்மையான பிராயச்சித்தம் என்பது பக்தி தான், இறைவனுடைய புனித நாமங்கள் தான். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இங்க அஜாமிலன் வந்து தன்னுடைய மகன் மீது இருந்த அன்பினால் அவன் என்ன பண்ணான், அபராதமற்ற நிலையில பகவானுடைய நாமங்களை சொல்லி சொல்லி அவன் பழக்கிட்டான். ஆனா உண்மையிலேயே அவன் பகவானை அழைக்கல, தன்னுடைய மகனைத்தான் அழைத்தான். ஆனா அந்த நாமம் இறைவனுக்கானது. அவன் அவன் வந்து அவன் பையனை வந்து அழைச்சிட்டே இருக்கான் இல்லையா, அவன் பையன் பேரை சொல்லி அழைச்சிட்டே இருக்கக்கூடிய இந்த இது வந்து அபராதங்கள் அற்றது. ஓகே, அந்த இடத்துல அவன் எதையுமே எதிர்பார்க்கவும் இல்லை இல்லையா, கலங்கமற்ற பக்தி என்ற இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்து அவன் செயல்படுறான். ஆனா என்னன்னா, அந்த இது வந்து பகவானுக்கு நேரா வந்து அவன் சொல்லல, அவனுடைய மகனுக்காக மட்டும்தான் அந்த நாமத்தை சொன்னான். ஓகே, ஸோ சம் டிஃபரன்ஸ். அப்படி இருந்தாலும் பகவான் என்ன பண்ணார், அஃபென்ஸ்லெஸ்லி, அதாவது எந்த அபராதமின்றி அவன் வந்து நாம ஜபத்தை சொன்னான் என்பதற்காகவே அவனுக்கு விஷ்ணு தூதரங்களை அமைச்சிட்டார். ஓகே, அதனால நம்ம எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஆரம்ப கட்டத்துல வந்து நாம புனித நாமங்களை வந்து ஆழமா பதிய வச்சுட்டு சொல்லணும். அது ரொம்ப முக்கியம். அதில் நம்ம பக்குவம் அடைந்து அதை ஆட்டோமேட்டிக்கலி அதை சொல்ல சொல்ல நம்ம வந்து எவ்வளோ ஆற்றலை நாம வந்து அபிவிருத்தி செய்யறோன்றது நமக்கு தெரியாது இல்லையா. பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கெயின் பண்றோம். பாசிட்டிவ் எனர்ஜி வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்கலி என்னது, ஆக்சுவலி நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து புனிதத்துவத்தை பெறுகிறது. ஸோ இப்படிதான் வந்து பக்தியில வந்து முன்னேற முடியும். ஸோ அதே இந்த எக்ஸாம்பிளே நம்ம வச்சு தெரிஞ்சுக்கணும். ஓகே, நம்ம இப்போ போகலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमो जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके, मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. नादः भ्रमं कर्म निबन्ध कृन्दनं मुमुक्षदां तीर्थपदानुकीर्तनात्. यत् यत् पुनः कर्मणषु सज्जते मनु ரஜஸ்தமோபியாம் கலியம் ததோ அந்யதா. எனவே பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட விரும்புபவர்கள் எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் உறைவிடமாக விளங்கும் பரமபுருஷரின் நாமம், புகழ், ரூபம் மற்றும் லீலைகளை பாடுவதும் துதிப்பதுமான முறையை மேற்கொள்ள வேண்டும் இல்லையா. அதாவது இந்த எப்படி அஜாமிலன் வந்து பக்குவம் பெற்றான் இல்லையா, அது போல நாம இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடணும்னா எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் உறைவிடமாக விளங்கும் இல்லையா. நம்ம வந்து தீர்த்த தலங்களுக்கெல்லாம் போறணும் இல்லையா. அந்த தீர்த்த தலங்கள் எல்லாமே பகவான் இருக்கார். ஆனா அங்க அதற்கு சமமானது எது, பகவானுடைய புனித நாம ஜபம். தட்ஸ் வை இட் இஸ் எ பியூரிஃபிகேஷன். ஓகே, தாம் போனாதான் நம்ம வந்து நம்ம தூய்மை அடைவோம் இல்லையா. ஆனா புனித நாமங்கள் வந்து நம்ம வீட்டுல இருந்தே நம்மளை தூய்மைப்படுத்தும். Hare Krishna Mataji, class, I'm in class. Shall I call you after that? Okay, fine. Okay. இன்னைக்கு 10 மணிக்கு நாளைக்கு 10 மணி வரைக்கும் 24 மணி நேரம் வந்து ஜபம் வந்து நம்ம ஆலயத்துல வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதற்கான லிங்க்கும் வந்து நான் போட்டிருக்கேன். அதை பத்தி தான் வந்து
ஸோ நாம் எல்லாருமே வந்து நீங்க ஜாயின் பண்றதுக்கு ஏதாவது ஒரு காலம் இருந்தா we will join and then do it actually. ஓகே. ஆனா இது வந்து முழு மனசோட ராதா கோவிந்தருக்கு ஆனந்தத்தை வழங்கக்கூடிய அந்த பாவத்தை கொண்டு நீங்க அந்த நாம ஜபங்கள்ல கலந்துக்கோங்க. மேலும் மியூட்ல கலந்துக்கோங்க. இது வந்து எல்லா லாங்குவேஜஸுமே ஜாயின் ஆயிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து தமிழ் மாத்திரம் கிடையாது. காலையில நாம ஜபம் பண்றோம் இல்லையா? ஸோ நிறைய பேர் அன்மியூட் ஒரு வாட்டி வாசிச்ச பிறகு அன்மியூட்லயே இருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய நாம ஜபம் அவங்களுக்கு அங்க ஓவர்லேப் ஆகும். சரிங்களா? அதனால வந்து மியூட்ல இருந்து ஜாயின் எல்லாருமே வந்து. ஓகேங்களா? இஸ் தட் ஃபைன்? உங்களுக்கு எதுவும் ஆட்சேபம் இல்லைல்ல? இன்னைக்கு காலையில 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த நாம ஜபம் நாளைக்கு காலையில 10 மணி 24 மணி நேரம் நாம ஜபம் இருக்கு. உங்களுக்கு எந்த டைம்ல உங்களுக்கு முடியுமோ அந்த டைம்ல நீங்க ஜாயின் பண்ணி எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் இருந்து ஜபம் பண்ணுங்க. ஓகேங்களா? இது வந்து ஓகே மாதாஜி. ஓகே நீங்க மாதாஜி. 16 மாலை உங்களுடையது. 16 மாலை நீங்க ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவங்க முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த ஜாயின் பண்ற எத்தனை மாலை பண்றீங்களோ அத்தனைமே வந்து குரு மகாராஜுடைய ஆரோக்கியத்திற்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. கிளாஸ் டைம்ல போகுது. இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் இருக்குது மாதாஜி. ஏகாதசி இது இருக்குது மாதாஜி. ஸ்லோகா ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அப்புறம் கிருஷ்ணா அதுதான் அதெல்லாம் L3 கிளாஸ் இருக்கு. yes, yes. அதுதான் நீங்க வந்து யூ கேன் டூ இட். நீங்க எல்லாருமே ஒரு குழுவா நீங்க இத்தனை மணிக்கு பண்றோம் மாதாஜி அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நான் அத்தனை மணின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் உங்க எல்லாருக்குமே எத்தனை மணிக்கு முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து நான் கண்டிப்பா சொல்றேன். எல்லா குரூப்லயுமே போட சொல்றேன். என்னுடைய அந்த அட்மின் குரூப்ல இப்ப போட்டிருக்கேன். நான் நேத்து கூட போட்டேன் நான். ஓகே. ஸோ அந்த சாண்டிங் எப்படி நம்ம சிம்பிள் ரூல்ஸ் சாண்டிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுமே நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா இனிமே இப்போ சாண்டிங் புனித நாமத்தை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த மகத்துவத்தை பேசும்போது அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே. ஸோ ஒரு நிமிஷம். இந்த லிங்க் எல்லா இதுலயுமே போட சொல்றேன் நான். ஓகேங்களா? ஸோ புஷ்ப மாதாஜி பத்மா மாதாஜிக்கு இந்த கிளாஸ் ஆன பிறகு சொல்லிடுங்க. சரிங்களா? சொல்லிடுறேன் மாதாஜி. அவங்க கிளாஸ் முடிஞ்ச உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். 10 மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எல்லாருமே அதாவது நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது எல்லாமே அதுல ஜாயின் பண்ணிட்டு நீங்க படிங்க, வாசிங்க. அதான் ஏன்னா கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு. பாருங்க, சிம்பிள் ரூல்ஸ். ஹியர் த மந்த்ரா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராமா. நீங்க கொஞ்சம் வாய்ஸோட சொன்னதுதான் நல்லது. ஏன்னா நம்ம மனசுலயே நம்ம பிரார்த்திக்கும் போது என்ன ஆகும்னாக்கா தூக்கம் வந்துடும். ஏன்னா நம்ம வேற வேலையெல்லாம் கூட செய்யறோம். அதனால உடல் அயர்வு என்பது வயோதிக காலத்துல இன்னும் சுலபமா வந்து அக்வயர் பண்ணும். அதனால வந்து கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த லெவலுக்காக நீங்க சொன்னீங்கன்னா போதும். ஓகே. அதை நீங்க அந்த சொல்லும்போது அந்த எழுத்துக்களை வந்து நீங்க மனசுல வந்து எண்ணிக்கொள்ளணும். ஓகே. இல்லைன்னா முன்னாடியே அந்த ஹரே கிருஷ்ணாத்தை வந்து என்ன பண்ணணும், போட்டு வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே உங்க விஷுவல்ஸோ உங்க காதோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே. அதுதான் ஹியர் த மந்த்ரா. அதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டாவது வந்து டோன்ட் ஃபைட் த மைண்ட். இல்லையா? when it wanders gently return. அதாவது நம்ம நாம ஜபம் சொல்லிட்டே இருப்போம் இல்லையா? அப்ப எங்கேயாவது மனசு அன்னைக்கான வேலைகள் மீது நமக்கு ஈடுபடலாம். இல்லை யார் மீது நான் கோபம் இருக்கும் பாருங்க, அவங்க செஞ்சதெல்லாம் நம்ம நினைக்கலாம். இது இயற்கையில எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று தான். ஓகே. ஆனா அதன் மேல நீங்க உங்க மனசு போனா கூட மனசை வந்து என்ன பண்ணணும், ரொம்ப அதாவது பக்குவத்தோட வந்து எஸ் இது தவறு நம்மள நாமளே திட்டிகிட்டே இருக்கக்கூடாது. அப்ப என்ன ஆகும்னா திட்டுறது மேல ஃபோக்கஸ் வந்துருமே தவிர நம்மள மேலே நமக்கு வெறுப்பாயிடும். எஸ் ஐ எம் டூயிங் மிஸ்டேக், ஐ ஷுட் கோ பேக் அப்படின்னு அந்த ஒரு சிம்பிள் ப்ராசஸ் எடுத்துட்டு வந்து மனசை எடுத்துட்டு வந்து மறுபடியும் அந்த நாம ஜபத்து மேல நிறுத்துறது. இது 2. ஓகே. மூணாவது வந்து சாட் வித் பிரேயர்ஃபுல் மூட். அது ரொம்ப முக்கியம். பக்தியோட அதாவது பண்ணும் பொழுது பகவானை இந்த பிரபஞ்சத்துல நீ இவ்வளோ படைச்சிருக்க, இத்தனை வேறுபாடுகள் இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருடைய சுபாவம் நடத்தை இது எல்லாமே இத்தனை அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னுமே வந்து ஒருத்தருமே ஒரு மாதிரி இதை படைக்கிறதுக்கு அவருக்கு எவ்வளோ
நாலேஜ் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய ரூபத்தினுடைய சௌந்தரியத்தை பத்தி நினைக்கிறது இல்லையா? அவருடைய திருவடிகள்ல இருந்து அவருடைய முகம் வரைக்கும் நினைச்சு பார்க்கிறது. இப்படி இந்த பக்தி பாவத்தின் மீது அவர் மீது பற்று கொள்ளும் பொழுது, ப்ளீஸ் அரேஞ்ச் மீ இன் யுவர் சர்வீஸ். இப்படிப்பட்ட இதெல்லாமே நான் வந்து உங்களை பத்தி எண்ணணும், உங்களுடைய தொண்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பிரார்த்தனைகளை பண்றேன். ஆனால் எப்பொழுதுமே உங்களை வந்து நீங்க வந்து என்ன வந்து உங்களுடைய தொண்டுல வச்சிருக்கணும். அது ஒண்ணுதான் என்னுடைய பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கணும். ஸோ இப்போ நீங்க பண்ணீங்கன்னாக்கா, ஜப்பம் என்றால் என்ன? வண்டர்ஃபுல் கான்வர்சேஷன் வித் கிருஷ்ணா. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா? அதே மாதிரிதான் நாம கிருஷ்ணர் கிட்ட பேசுறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, கிருஷ்ணா ஓடிவா கிருஷ்ணா ஓடிவா கிருஷ்ணா ஓடிவா இல்லையா மனசுல. ஓகே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே இல்லையா? ஸோ இங்க ஹரே ஹரே ராதையை நினைக்கிறோம் இல்லையா? பலராமரை நினைக்கிறோம், இல்லைன்னா நீங்க ராமரை கூட நினைங்க, நோ இஷ்யூஸ். ஓகே, ஸோ நீங்க கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னா கூட உங்களுக்கு ராமர் ரூபம் தான் பிடிக்கும்னாக்கா, அந்த ராம ரூபத்தையே எண்ணி கூட நீங்க அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லுங்க. தவறு ஒன்றும் கிடையாது. என்ன, நம்ம டெஸ்டினேஷன் மேல இருக்கக்கூடிய வைகுண்டம், எங்க ராமர் இருக்காரோ அங்க போக போறோம், அவ்வளவுதான். ஓகே, வைகுண்டம் என்பது கன்ஃபார்ம். ஆனா அந்த வைகுண்டத்துல நாம பகவான் நரசிம்மரை நினைச்சோம்னாக்கா நரசிம்மர் இருக்கக்கூடிய வைகுண்டத்துக்கு போவோம். அந்த மாதிரி வந்து கிருஷ்ணரை நினைச்சோம்னாக்கா கோலோகம் போக போறோம் இல்லையா? ராமனை நினைச்சா அங்க அயோத்தியா கூட இருக்கு இல்லையா? நீங்க பாத்தீங்கன்னா கோலோகத்திற்கும் அநேக வைகுண்ட இதுக்கும் மத்தியில வந்து அயோத்தியான்னு ஒண்ணு இருக்கும். நீங்க அந்த கோலோக சாட்ல பாத்தீங்கன்னாக்கா இல்லையா? ஸோ அந்த இடத்துல இருக்கு இல்லையா? அங்கே துவாரகை, அடுத்து மதுரா கிருஷ்ணர். நான் மதுரா கிருஷ்ணரை தான் பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி எனக்கு பிருந்தாவன கிருஷ்ணர் தான் வேணும். எனக்கு வந்து என்னது துவாரகை கிருஷ்ணா வேணும், ஆப்புலண்டா இருக்கக்கூடிய கிருஷ்ணாவோட தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப மேல அந்த கோலோகத்திலே பாத்தீங்கன்னாக்கா மதுரா, அந்த வட்டத்திலே பார்க்கலாம். மதுரா இருக்கும், பிருந்தாவனம் இருக்கும் இல்லையா? இது எல்லாமே இருக்கும். துவாரகை 3மே கொடுத்துருப்பாங்க, 3 லேயர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? பார்த்துருக்கீங்களா? சோ அந்த மாதிரி நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு. அதனால பக்தி கொண்டு நீங்க இதை வந்து அதே மாதிரி சொல்லும் போது அந்த ஹரே ஹரே எல்லாம் நல்லா சொல்லுங்க மாத்தா. ஜி சொல்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லும் போது அந்த ஷா மட்டும்தான் கேக்குதே ஒழிய கீ ரூ அந்த அந்த நாங்கிறாங்க கிருஷ்ணா அப்படி அந்த இதெல்லாம் கூப்பிடுற மாதிரி நம்ம கூப்பிடணும் மாத்தாஜி. முதல்ல 2 சொல்றது கொஞ்சம் சத்தமா கூப்பிடுற மாதிரி, பக்கத்துல வந்து கூட கொஞ்சம் மாதிரி அதை சொல்லணும் மாத்தாஜி. அந்த மாதிரி அது வந்து நாம ஜபத்தினுடைய ருச்சியை அறிந்தால் மட்டும்தான் அது வரும். அந்த மாதிரி சொல்ல முடியலன்னாலும் இதையாவது சொல்றதுக்கு பகவான் கொடுத்திருக்காரு. அந்த கிருஷ்ணா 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 அப்படின்னு மாதிரி அவங்களுக்கே பகவான் கொடுப்பாரு. So we no need to worry. Okay, we no need to worry. அவங்களுக்கு அந்த நாம ருச்சி வரும்போது அதுல வந்து அவங்க எழுத்து வச்சு சொல்றதுக்கான அந்த வாய்ப்பு வந்து பகவான் அவங்களுக்கு கொடுப்பாரு. அதனால நாம அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். ஓகே, ஸோ நாம அட்லீஸ்ட் அவங்க அதவா சொல்றாங்க இல்லையா? அதுவுமே சொல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? நாம ஜபங்கள் சொல்றதே இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2% 3% ஆளுங்க தான் சொல்லுவாங்க. மிச்சம் பேர் 97-96% வந்து கோயில்கள் எல்லாம் அழகா சொல்லுவாங்க. எனவே பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடுறவங்க வந்து இங்க பரமபுருஷன் நாம ஜபம். ஸோ யூ ஷுட் ஆல்வேஸ் ரிசைட் நாமா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னா அந்த வார்த்தைகள் மீது நமக்கு ஈடுபாடு. ஓகே, அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி அந்த ருச்சி வரும். இந்த சப்தம், ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்ச படைப்பே சப்தத்திலிருந்து தான் வருது. முடிவு காலம் கூட வந்து சப்தத்துல தான் முடியும். ஓகே, இந்த நீங்க எல்லா புலன்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணா நீங்க பேசுறதா இருந்தா மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஓகே, ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஓகே, ஐ ஹவ் மியூட்டட் எவ்ரிவன். ஸோ சப்தத்துல இருந்து தொடங்கி சப்தத்துல தான் முடியும் இல்லையா? முதல் சிருஷ்டி படைக்கும் காலம் வரும் பொழுது கார்ணோதகசாய் விஷ்ணு இல்லையா? ஸோ அவருடைய உடல் நாளங்களிலிருந்தும் சுவாசத்திலிருந்தும் அநேக அண்டங்கள் படைக்கப்படுகிறது. ஸோ அவருடைய வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த அண்டங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாருமே, அண்டமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்மேனிஃபெஸ்டட், அதாவது தோன்றாத நிலையில இருக்கும் இல்லையா? வெளியில தெரியாது. எது சூக்ஷ்மமா இருக்கோ அது தோன்றாத நிலை தான் இல்லையா? ஸோ அதுதான் பிரதானா அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர் படைக்கப்படும் பொழுது அது வெளிப்படுகிறது இல்லையா, அது பிரகிருதி ஆகிறது. ஆனா அதற்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன்கள் இயங்குகிறது என்னது, அது இறைவனுடைய கடைக்கண் பார்வையால நிகழக்கூடிய ஒன்று. சோ இந்த படைக்கும் காலம் வரும்பொழுது பகவான் அந்த அண்டங்களை எல்லாம் தன்னுடைய கடைக்கண் பார்வையால நோக்கும் பொழுது அந்த அண்டங்கள் எல்லாம் என்ன ஆகுது, பிரதான நிலையிலிருந்து மகத்தத்துவமாக வந்து உருவாகிறது. அது மகத்தத்துவ கூட்டத்துலதான் இத்தனை அண்டங்கள் இருக்கும் இல்லையா. சோ ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளயுமே பகவான் என்ன பண்றார், கர்ப்போத கஷாய விஷ்ணுவாக விரிவங்கம் அடைந்து அதற்குள்ள போகுகிறார். ஓகே, இதுதான் நாம படைக்கிறது. ஸோ கர்மம், சுபாவம், இதெல்லாமே ஒரு காம்பினேஷன்ல தான் வந்து காலம். ஓகே, 24 பௌதிக பொருட்கள், ஜீவாத்மா, பரமாத்மா, இத்தனையும் கலந்துதான் இந்த பிரபஞ்சம் வந்து இயங்கின்றது. ஓகே, ஸோ அப்படி நம்ம இந்த 2ஆம் சிருஷ்டியிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது ஆக்சுவலி இந்த படைக்கும் இதுல இருந்து நம்ம நோக்கும் பொழுது சொல்ல வந்தனே, என்ன சொல்லிட்டு இருந்தேன், ரூபம்ல. ஸோ ஏதோ சொல்லணும்னு நினைச்சேன், அந்த ஃப்ளோ மறந்துடுது. ஓகே ஃபைன், ஞாபகம் வரும்போது சொல்றேன் நான். இப்போ நம்ம இந்த மொழிபெயர்ப்பு பார்க்கலாம் சரியா. ஸோ அதனால தான் யாராவது டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அந்த ஃப்ளோ உங்களுக்கு தான் என்னால் சொல்ல முடியாது. ஓகே, எனவே பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட விரும்புபவர்கள் எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் உறைவிடமாக விளங்கும் பரமபுருஷரின் நாமம், புகழ், ரூபம், சப்தம், சப்தத்தை தான் சொல்ல வந்தேன் இல்லையா. ஸோ அப்படி முதல்ல அந்த 2ஆம் சிருஷ்டியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க பிரம்மர் வந்து எடுத்துரைக்குவார் இல்லையா. அதுல பார்க்கும் பொழுது சப்தம், சப்தத்திலிருந்து வானம், வானத்திலிருந்து இது தொடு உணர்வு இல்லையா, தொடு உணர்வுல இருந்து காற்று, காற்றிலிருந்து உருவம் இல்லையா, உருவத்திலிருந்து அக்னி, அக்னியிலிருந்து சுவை, சுவையிலிருந்து இது என்னது நீர், நீரிலிருந்து வாசனை, வாசனையிலிருந்து பூமி. இப்படி எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ நம்ம புலன் உறுப்புகளுமே வந்து காது தான் சப்தம் இல்லையா. நீங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது அதாவது எல்லா புலன்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தூங்கிட்டு இருக்கும். ஆனா அந்த செவி மட்டும் தூங்காது. ஓகே, செவி மாத்திரம் தூங்காது. ஆக்சுவலி இட் வில் நாட் ஸ்லீப். ஸோ என்ன ஒரு சப்தம் வந்தாலும் இந்த செவிக்கு ஃபர்ஸ்ட் இண்டிகேஷன் வரும். அது எப்பவுமே 24 மணி நேரம் செயல்பட்டுட்டே இருக்கக்கூடியது இந்த செவி. ஓகே, கேட்கும். அதே மாதிரி அழிவு காலம் வரும்போது ருத்ர தாண்டவம் இல்லையா, யாரு, சிவபெருமான் ஆடுறது. ஸோ அதுவுமே அந்த சப்தம், அந்த சப்தம் வந்து பார்க்கணும். நீங்க சப்தம் வந்து அவ்வளவு சுலபமா நினைக்க கூடாது நம்ம. ஓகே, இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திங், நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ புகழ், ரூபம் மற்றும் லீலைகளை பாடுவதும் துதிப்பதுமான முறையை, அதனாலதான் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வாய்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த உள்ளுக்குள்ள இருந்து வர்றது என்னது, அக்னி பகவானுடைய இது இல்லையா. அந்த சப்தத்தினுடைய இது வந்து அவர்கிட்ட தான், அதனுடைய பீட்டி யாரு, அக்னி பகவான். ஓகே, சப்தம். ஸோ இப்படி இந்த முறையை வந்து மேற்கொள்ள வேண்டும். புண்ணிய பிராயச்சித்தம், கற்பனா ஞானம், அஷ்டாங்க யோக ஞானம் முதலான வேறு வழிபாடு முறையில் சரியான நன்மையை ஒரு நாள் அடையவே முடியாது. ஏனெனில் இத்தகைய வழிமுறைகளை பின்பற்றிய பிறகும் ரஜோ மற்றும் தமோ குணங்களின் அடிப்படை குணங்கள் கலங்கப்பட்டு மன அடக்க முடியாமல் ஒருவன் மீண்டும் பலங்கரும் செயல்களில் ஈடுபடுகிறான். ஸோ இது வந்து நம்ம நம்ம இந்த மாதிரியான அதாவது என்னது பிராயச்சித்தங்கள் செய்யறோம் இல்லையா. அந்த பிராயச்சித்தங்கள் செய்யறது வந்து நம்ம நம்ம ஒரு செயலுடைய தடைக்கல்லோ இல்லை நமக்கு என்ன ஒரு சங்கடத்துக்காக நம்ம அதை பிராயச்சித்தம் பண்றோம். ஆனா உண்மையிலேயே அந்த பிராயச்சித்தம் வந்து நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்கிறதா, கண்டிப்பா கிடையாது. என்னுடைய ஆழ் மனசுலயே வந்து என் மனசுல வரணும், நான் வந்து இந்த தவறுகள் செய்யக்கூடாது, இனிமே இந்த பாவ விளைவுகளுக்கு நான் வந்து ஆட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற அந்த தவறை இழைக்காத அந்த தன்மைக்கு என்னை இட்டு செல்லணும் அப்படிங்கிற பாவத்தை கொண்டு நாம ஜபங்களை சொன்னோம்னா கண்டிப்பா பகவான் அருள் பாலிப்பார். ஆனா வெறுமனே பிராயச்சித்தத்திற்காக நாம வந்து நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது அது பிரேயர் அளவுல மட்டும்தான் பிராயச்சித்தமே தவிர இயற்கையிலே நமக்கு இருக்கக்கூடிய இந்த ரஜோ தமஸ், ஸோ இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா குணாதிசயங்கள் இல்லையா. ஸோ அந்த சுபாவத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் வந்து கண்டிப்பா உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா ஒருத்தர் தான் இழைத்த தவறை வந்து உணர ஆரம்பித்த பிறகு இல்லையா, அந்த உணர்தல் எப்படிப்பட்ட நிலையை கொண்டு வரணும்னா இனிமே இந்த தவறு செய்யக்கூடாது அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்திக்கக்கூடிய மனசு.
ஆனா தான் செய்ய தவறை வந்து செய்தேன்னு ஒப்புக்கொள்றதே மிகப்பெரிய விஷயம் இல்லையா? சோ அப்படி அங்கேயும் வந்து பாதி பிராயச்சித்தம் ஆயிடும். மீண்டும் செய்யாம இருக்கிறதுக்கு வந்து இறைவனிடத்துல நம்ம வந்து பக்தி கொண்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம நம்முடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே நாம துண்டிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திற்கு செல்கிறோம். அப்படி நாம அதை மனசளவுல நம்ம ஃபீல் பண்ணாம ஜஸ்ட் பேரளவுல வந்து நான் வந்து என்னை காப்பாத்துப்பா, நான் 16 மாலை மறுபடியும் ஒரு வாட்டி பண்றேன் அப்படின்னு செய்யும்போது அது என்னது? உடல் தளத்திலிருந்து சொல்றது. ஓகே, எனக்கு இது வழி தீர்வு, இதுதான் எனக்கு மெடிசன் அப்படின்னு நான் என்ன பண்றேன், இதை நான் சாப்பிட்றேன், எனக்கு உடம்பு கியூர் பண்ணு இல்லையா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே இனிமே வராம இருக்கிறதுக்கான ஆன்டிபயோட்டிக்கை நம்ம எடுத்துக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து பார்க்கணும் இல்லையா? அந்த ஆன்டிபயோட்டிக் என்னது ஆக்சுவலி மனதளவுல இருந்து நாம வந்து உணர்ந்தறிந்து இனிமே நான் வந்து இப்படித்தான் இதெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நான் மனசுல ஏற்படுத்திக்கிறேன் பாருங்க, அதுதான் அந்த மாற்றம் வந்து நிரந்தரமான தீர்வை கொடுக்கும். இனி நான் செய்த தவிர ஃபர்ஸ்ட் நான் உணர்றேன்னாலே அதுதான் பக்தி, தூய பக்தி பாதைக்கு வந்து வழிவகுக்கிறதுன்றது அர்த்தம். யூ ஆர் என்டர்ட் இன்டு த பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஸோ அதனால நம்ம தவறுகளை நம்ம ஏத்துக்குவோமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மனப்பக்கம் இருக்கா? அது மிகப்பெரிய கேள்விக்குறி. யார் ஒருத்தர் இந்த பாதையில போயிருக்காங்களோ அவங்க கண்டிப்பா தூய பக்தி தொண்டுல இருக்காங்கன்னு அர்த்தம். இதை நான் சொல்லல, இந்த அத்தியாயத்திலேயே நம்ம வந்து முன்னாடி வந்து ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். இந்த 1 or 2 சாப்டர்ஸ்லயே நம்ம படிச்சிருக்கோம். பிரபுபாதர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். ஓகே, அதுதான் தூய பக்தி தொண்டுன்ட்டு. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நம்முடைய தவறை நாம எடுத்துட்டோம்னாக்கா, உணர்ந்தோம்னாக்கா, அதை நாம யாருக்குமே வந்து கஷ்டத்தை கொடுக்காம நம்ம தவறுகளை நாம புரிந்து கொண்டு நாம பக்குவமா நம்ம செயல்பட்டோம்னா பக்தி தொண்டு நமக்கு வந்து அடையப்படும். அல்டிமேட் கோல் அதுதான். ஓகே, இல்லைன்னா நம்ம மீண்டும் கர்மியாவோ ஞானியாவோ யோகியாவோ மட்டும்தான் இருப்போமே ஒழிய பக்தனாக ஆகவே முடியாது. ஓகே, சோ மீண்டும் மீண்டும் என்ன பண்ண, நம்மள பௌதிக செயல்ல வந்து ஈடுபடுறதுக்கான அந்த ஆசை தூண்டுதல் வந்து அந்த வந்து நம்மளை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ஓகே பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டே இருப்போம். ஸோ அதனால ரஜோ குணமோ தமோ குணமோ வந்து நம்மளை ஆட்கொண்டுட்டே இருக்கும். கர்மிகளும் ஞானிகளும் யோகிகளும் பேரளவையான பூர்ணத்துவத்தை அடைந்த பிறகும் மீண்டும் பௌதிக செயலில் பற்றுக்கொள்வது கண்கூடாக காணப்படுகிறது. பேரளவையான பல சுவாமிகளும் யோகிகளும் பௌதிக செயல்கள் பொய்யானவை, ஜெகத் மித்யா இல்லையா? அதாவது ஜெகத் மித்யா அப்படின்றது இந்த பிரபஞ்சம் வந்து பொய்யானது அப்படின்றது மாயை என்று சொல்லப்படும். கூறி அவங்கள விட்டுறாங்க. இது கரெக்ட் தான், ஓகே மாயை தான், விட்டுருங்க. ஆனால் சிறிது காலத்துக்கு பிறகு என்ன பண்றாங்க, அந்த சுவாமிஜி வந்து பெரிய ஆஸ்பத்திரி இல்லையா, பெரிய பள்ளிக்கூடங்கள் இங்க ஒன் ஆஃப் த ஆர்கனைசேஷன் ரன் ஆகுது. ஓகே, ஸோ அதை நான் பேர் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஓகே, ஸோ அவங்களது எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 250 ஸ்கூல்ஸ் இருக்கு அவங்களுக்கு. ஓகே, காவி உடையதான் இருப்பாங்க அவங்க. ஸோ அது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, 2 கம்யூனிட்டிஸ், ஒன்று வந்து இந்த பக்கம், ஆனால் அவங்களுக்கு நிறைய கிடையாது. ஒரு கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொரு கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் மணி தான் பிஸ்னஸ். அப்புறம் நம்ம என்ன ப்ரீச் பண்ண முடியும்? பிரபுபாதர் எழுதுன 100% கண்கூடாவே பார்க்க முடியும். ஸோ இது ரெக்கார்டிங்ல இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படலாது. ஏன்னா அவங்க மேல நம்ம சொல்ல வேண்டாம். பட் இங்க கொடுத்துருக்க விளக்க வரைக்கும் அவங்க பண்றது எனக்கு கிளியரா இங்க தெரியாது. ஓகே, அதனால வந்து நம்ம செய்யக்கூடியது வந்து தவறு. எஸ்பெஷலி இல்லையா, அருவவாதிகள் தான் இந்த செயல் வந்து கரெக்டா பண்றாங்க. ஓகே, ஸோ அதனால நம்ம இறைவனுக்கு தொண்டாற்றணும் நினைக்கும் பொழுது நம்ம இந்த இடமே வந்து பொய்யன்னும் பொழுது இந்த இடத்துல வந்து நாம ஏன் அவ்வளோ பொருள் வளத்தை சேர்க்கணும், நம்ம வந்து ஒரு ஆர்கனைசேஷனை ரன் பண்ணணும், தவறு இல்லையா? ஸோ இது 250 ஸ்கூல்ஸ். ஏன்னா அந்த ஒன் ஆஃப் த ஆர்கனைசேஷன்ல தான் நான் என்னுடைய போஸ்ட் கிராஜுவேஷன் படித்தேன் நான். ஓகே, ஸோ அங்கே தான் நான் படித்தேன். என்னுடைய எம்டெக் டிகிரி வந்து அங்கே தான் படித்தேன். ஸோ அதுக்காக அந்த நபர் வந்து அதாவது யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்ததால ஸோ என்னை அழைச்சிட்டு போனார். எது கூப்பிடாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த சுவாமிஜி தக்குன்னு கூப்பிட்ட உடனே போனேன். இப்போ நான் ரீகலெக்ட் பண்ணுறேன். ஓகே, எனக்கு அப்போ 30+ வயசு நான் படித்தப்போ. ஏன்னா என்னுடைய மகன் பிறந்த பிறகு 1.5 வருஷம் கழிச்சு தான் நான் வந்து அந்த பிஜி டிகிரியே பண்ணேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும். என்னுடைய யூஜி டிகிரியால் எனக்கு எந்த அதாவது வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான இல்லாமல் போயிடுது. ஸோ கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்லன்னா எனக்கு வந்து வேலை கிடைச்சிரும், அப்போ என்னுடைய குடும்பத்தை வந்து நல்ல விதத்தில் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்காக தான்
கஷ்ட காலத்துல இருந்தேன் நான் அப்போ. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நான் வந்து லோன் போட்டு படிச்சப்போ, ஸோ வைராக்கியத்தோட படிக்கணும் அப்படின்னா ஒரு டாப்பரா வந்தாலாவது நமக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எய்மோட தான் படித்தேன் நான். டாப்பராகவும் வந்தேன், யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க்கும் வந்துச்சு, கோல்டு மெடலும் கொடுத்தாங்க. ஸோ அப்போ அவர் வந்து அழைச்சி வந்து ஒரு 4 கிளாஸ்க்கு என்ன அழைச்சிட்டு போனார். எதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு போகும்போது என்ன எதுக்கு அழைச்சிட்டு போறாரு அப்படின்றது எனக்கு நிஜமாவே தெரியாது. எதுக்கு அழைச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் போனப்போ அங்கே வந்து பாருங்க, இந்த அம்மா வந்து திருமணமாகி 2 பிள்ளைகள். ஸோ அந்த இதுலேயுமே வந்து இந்த அம்மா வந்து படித்து சப்ஜெக்ட் வைஸ்ல கூட ஒரு ஃபியூ சப்ஜெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா டாப் ரேங்கிங்கில் தான் இருந்தேன் நான். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் அந்த இடத்துல. ஸோ நம்ம எங்களது எத்தனை ஸ்கூல்ஸ் ரன் பண்ணுறது அப்போ சொன்னது தான் இப்போ நான் ஞாபகப்படுத்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இங்கே இந்த வார்த்தைகளும் அவர் சொன்ன இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கோரிலேட் ஆச்சு எனக்கு ஆக்சுவலி. ஓகே. ஸோ 250 பள்ளிகள் இருக்கு நமக்கு இல்லையா? ஸோ கல்வி நிறுவனங்கள் 250 இருக்கு நமக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே எவ்வளோ பொறுப்பாக படிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும்னா இவங்கள ஒரு உதாரணமாக எடுத்துகிட்டு படிங்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ஒரு எம்பாரசிங்காக தான் இருந்தது அந்த சமயத்தில். யாருமே நம்மளை அப்படி கூப்பிட்டு நிற்க வச்சு எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியாமல் அப்படின்றதுக்கு அந்த இடத்துக்கு போன பிறகு தான் நமக்கு தெரிஞ்சதுன்னப்போ ஸோ கொஞ்சம் சங்கடம் இருந்தது எனக்கு. ஏன்னா அடுத்தவங்க முன்னாடி நம்மளை வந்து சொல்கிறது வந்து நம்ம குவாலிஃபைடுன்றது வேற, அது நம்ம எதுக்காக படிச்சுட்டு இருக்கோன்றது எனக்கு தானே தெரியும். என் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், அதுக்கு வந்து நான் சம்பாதிக்கணும், அதுக்காக தான் இப்படி வந்து கடினமாக படித்து ஏதாவது ஒரு வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்காக நான் படித்தது நான். ஆனால் அதை வந்து அவர் வேற விதமாக உபயோகப்படுத்திக்கினார். ஓகே. ஸோ அந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடங்கள் திறப்பதெல்லாமே பொது அங்கேயுமே வந்து ஃபுல் ஃபீஸ் தான். ஓகே. எல்லாமே ப்ரைவேட்டைசேஷனில் எல்லாமே ஃபீஸ் தானே. ஸோ இப்படி எதுவுமே ஃப்ரீயாக எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. சேரிட்டபிள்லாம் கிடையாது. ஈவன் தோ அவங்க சேரிட்டபிள் ரன் பண்ணுறாங்க, ஆனால் வித்து ஃபுல் காசு. பொது நன்மைக்காக வேறு செயல்களை செய்வதன் மூலம் அவள் பௌதிக செயல்களை என்ன பண்றாங்க, திரும்ப எடுத்துக்கொள்கின்றனர். இந்த ரொட்டேஷன் ஆஃப் மணி அங்க போயிட்டே இருக்கும் இல்லையா? தங்களை சன்னியாசிகள் என்று கண்டிப்பா அவங்க சன்னியாசத்துல தான் இருக்காங்க. ஓகே. ஸோ சில சமயங்களில் அவர்கள் அரசியலும் கூட அதாவது இங்க அரசியல்ல வந்து அவங்களுக்கு பயங்கர லிங்க். ஓகே. அதுவுமே உண்டு அவங்களுக்கு. எல்லாமே இப்போ இந்த எழுத்துக்கள் படிக்கும்போது அதெல்லாம் நான் டேலி பண்ணிட்டு இருக்கேன் நான். ஓகே. பிரபுபாதர் வந்து எவ்வளவு தீர்க்கதரிசியா இதெல்லாம் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே நான் இந்த இடத்துல கண்கூடாக பார்க்கின்றேன். தமிழ்நாட்டில் கூட இருக்கலாம் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன், எனக்கு தெரியாது. ஆனா இங்கே கண்கூடா நான் பார்க்கறத நான் சொல்றேன் நான். ஆனால் உண்மையாகவே ஒருவன் ஜட உலகிலிருந்து வெளியேற விரும்பினால் அவன் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதே சிறந்த முடிவாகும். ஓகே. ஸோ அதனால பக்திக்கு அந்த இடத்துல வந்து வெறுமனே ரெப்ரசன்டேஷனா பார்த்தீங்கன்னாக்கா எதையோ ஒரு நம்ம நெத்தியில வந்து தடவிக்கிறோம் நம்ம இல்லையா? ஸோ அது ஒண்ணுதான் அங்க காவியையும் நெத்தியில தடவிக்கிறது மட்டும்தான் நம்ம காட்டுறோம். ஸோ ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது, ஒரு பௌதிகவாதி எப்படி செயல் பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நாம செயல்பட்டு இருப்போம். ஸோ அப்ப அது என்னது, அது நம்ம படிச்சிருக்கோம், மித்தியாச்சாரா அப்படின்னு படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஸோ மித்தியாச்சாரா இல்லையா, போலி மனிதன் அது ஆக்சுவலி போலித்துவம். அதுல வந்து பக்தி கிடையாது, வெறும் வியாபாரம் தான் இல்லையா? ஸோ இந்த பக்தி தொண்டு பகவானின் புகழை பாடுவதிலும் கேட்பதிலும் தொடங்குகிறது. உண்மையான பக்தி எங்க தொடங்குறது? ஆத்மார்த்தமாக நாம இறைவனிடத்துல நாம வந்து நம்மள நாம சமர்ப்பிக்கிறதுல தான் இருக்கிறது இல்லையா? ஒரே ஒரு தடவை கூட நம்ம ஆத்மார்த்தமா மனசுல இறைவனை எண்ணி அவருடைய புனித நாமத்தை சொன்னால் அதுவே நமக்கு வந்து அதாவது பகவான் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய கிருபை. அதை வந்து நாம அப்படியே கெட்டியா புடிச்சுக்கணும். அதை தான் கேட்குறாங்க. ஸோ ஆனா நம்ம பிரபுபாதர் என்ன பண்ணார், மேற்கத்திய நாடுகள்ல போயிட்டு இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகி இல்லையா, தகாத உறவுகள்லாம் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேரை வந்து அவருடைய இபிஸ் இல்லையா, அவங்கள எல்லாருமே வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து கொண்டு வந்து ஒரு பக்தர்களாக மாற்றினார். சில பேர் தூய பக்தர்களாகி அவங்க வந்து மகாராஜா அளவுக்கு கூட போயிருக்காங்க. ஓகே. குரு அன்ற அடையக்கூடிய நிலைக்கு கூட வந்து போயிருக்காங்க. ஓகே. பிரபுபாதருக்கு எத்தனை டிவோட்டிஸ் ஆக்சுவலி 10,000 டிவோட்டிஸ்க்கு இனிஷியேஷன் கொடுத்துருந்தார் இல்லையா அவர் இருக்கும்பொழுது. ஸோ அதுல எத்தனை பேர் மகாராஜாஸா இருப்பாங்க நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அது மாதிரி ஸோ நம்ம பக்தி பண்ணணும், தூய பக்தி பண்ணணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் வந்து நமக்கு கண்டிப்பா ஆழ் மனசுல இருந்து வரணும். அப்ப நம்ம செய்யக்கூடிய பக்தி வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த தூய பக்தி அடையறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனா உதட்டளவுலையும் சரி இல்லைன்னா
உணராமலே நம்ம வெறும் நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது அதற்கும் பலன் உண்டு. ஓகே, ஆனாலுமே அது காலத்தை அதாவது எவ்வளவு காலம் எடுத்துக்கும், நம்ம இன்னும் ஏதாவது ஒரு ஜென்மம் எடுத்துதான் வந்து முடிக்கணுமா அப்படிங்கறது எல்லாமே நமக்கு தெரியாது. அதான் இந்த ரஜோ மற்றும் தமஸ் குணங்கள்ல செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்து நாம கண்டிப்பா வெளியே வந்துடணும். அது நம்முடைய ஆன்மீக பாதைக்கு என்றைக்குமே அது வந்து நல் மார்க்கத்தை கொடுக்காது. பாகவதத்துல சொல்றாங்களே, ததா ரஜஸ்தமோ பாவா காமலோபாதயஸ்சயே சேதா ஏதைர் அனாவித்தம் சிதம் சத்வே பிரசீததி. இல்லையா, சேதனம் அது. ஓகே, சோ இந்த ரஜோ மற்றும் தம குணங்களின் பலன்களால் உருவானது காமம், லோபம் இல்லையா. சோ காமமும் பேராசையும் அதிகரிக்கின்றது இல்லையா. ஆனால் பகவானின் நாமத்தை பாடும் ஏதேர் அனாவித்தம், ஓகே, பிரசீதரி இல்லையா, அதாவது அவன் மகிழ்ச்சி அடைகிறது. அதாவது சிதம் சத்வே பிரசீததி இல்லையா, அவனுடைய ஆத்ம ரூபமா அவன் வந்து அந்த நாமம் வந்து அவனுக்கு ஆனந்தத்தை அழைக்கிறது ஆக்சுவலி. ஸோ அவன் சிதம் சத்வே என்றது என்னது, சத்துவகுணம் இல்லையா. அவன் சத்துவகுண நிலையை அடைந்து மகிழ்ச்சி அடைகிறான். பக்தி தொண்டில் அவன் முன்னேற இல்லையா, அவனது சந்தேகங்கள் எல்லாம் வந்து முழுமையாக அழிக்கப்படுகின்றன. ஸோ அதாவது நீங்க ஒரே ஒரு மாலை நீங்க கண்டிப்பா உட்கார்ந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நாமத்தை மேல மட்டும் கேட்டுட்டு நீங்க பண்ணி பாருங்க. பகவானை திருவடிகளை மட்டும் எண்ணி பாருங்களேன். உங்களுக்கான உணர்தலே வேறுபட்டிருக்கும். நீங்க அடுத்த எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த விஷயத்தினுடைய உண்மையான நிலையை உணரக்கூடிய பக்குவம் பகவான் உள்ளுக்குள்ளேருந்து கொடுப்பார். இந்த செயலை செய்ய வேணாமா செய்ய வேணாமான்றதுக்குமே வந்து பகவான் கொடுப்பார். அதனால நாம ஜபங்கள் நம்மளை வந்து புரிதலுக்கு வந்து ரொம்ப அழகா எடுத்துட்டு போகும். அதனால நாம ஜபங்களை வந்து குற்றமின்றி நாம ஜபிக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஆரம்பத்துல நாம குற்றத்தோட சொல்லியிருந்தாலும் இனிமே குற்றத்தோட சொல்லாம இருக்கிறதுக்கான மார்க்கம் எதுன்னு நம்ம தேடணும். அதையுமே இறைவனிடத்துல வந்து பிரார்த்திக்கணும் இல்லையா. பித்தியதே ஹிருதய கிரந்தி, ஹிருதய கிரந்தி அப்படின்னா முடிச்சு. ஓகே, சித்தியந்தே சர்வ சம்சய இல்லையா, அதாவது சித்தியந்தே நம்ம சித்தம், அதாவது நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம், பித்தியதே வந்து சர்வ சம்சயம் இல்லையா, அனைத்துமே சந்தேகங்கள் எல்லாமே முழுசுமா வந்து சம்சயா, அதாவது அழிக்கப்பட்டு விடும் இல்லையா. இவ்வாறாக பலன் கருதும் செயல்களில் உள்ள அவனது ஆசை என்ன முடிச்சு எப்படி நம்ம அந்த ஆசை என்ற முடிச்சு வெட்டி சாய்க்கிறது என்பது இப்படித்தான். ஸோ எப்படி நம்ம அந்த முடிச்சு ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பந்தமான அந்த முடிச்சு காமம், குரோதம், லோபம், மதம், மக்ஷரம், இது எல்லாமே அந்த அந்த முடிச்சு ஸ்ட்ராங்கா போடப்பட்டிருக்கு. அது எல்லாத்துலேருந்து ஒரு முடிச்சா கட் பண்ணி வெளியில போடணும்னா நம்ம சொல்லக்கூடிய நாம ஜபங்களை வந்து மனஸ்பூர்த்தியா இறைவனுடைய திருவடிகளை எண்ணி நம்ம வந்து சொல்லணும். அப்ப என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக்கலி அந்த முடிச்சு ஒன்னொன்னா அவிழ்ந்து வந்துடும். நாம அதுக்கு முயற்சி எடுக்கவே வேணாம், அதுவே தானா வந்து வெளியே வரும். ஓகே, அது எப்படி நம்ம வெளிப்படும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல நம்மளோட சுபாவ மாற்றம் என்பது நமக்கு உணர்த்தும். ஒரு செயலை வந்து நம்ம இப்படி முன்னாடி நாம ஜபங்கள்ல பக்குவம் செய்யாதப்போ நாம் எப்படி செய்துட்டு இருந்தோமோ அதே பாவத்தை கொண்டு கண்டிப்பா செய்ய மாட்டோம். அனைவருக்கும் நல்ல பயக்கம், யாருக்கும் கெட்டது செய்யாம இருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட வந்து குடிக்கொள்ளும். ஓகே, அடுத்தவங்களுடைய குறைகளை பார்க்காம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைகளை மட்டுமே எண்ணக்கூடிய அந்த மனசு கொடுக்கும். ஸோ இந்த பாவங்கள் எல்லாம் நம்ம வளர்க்க ஆரம்பிப்போம். அப்போ நாம பக்குவம் அடைந்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த ஒரு ஸ்லோகமே இவ்வளவு எடுத்துட்டது. நாளைக்கு பார்க்கலாம், ஏன்னா பின்னாடி ஆச்சாரியாவுடைய வியாக்கியானம் நிறைய இருக்கு. நாளைக்கு இதை முடிச்சுட்டு வில் ஸ்டார்ட் வித் நாளன்னைக்கு வந்து another class chapter. ஓகே, நாம ஜபங்களை நீங்க நல்லா சொல்லணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யே வச்ச பதிதனாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. ஸோ நீங்க எல்லாரும் நாம ஜபங்கள் நம்ம டெம்பிள்ல